கொஞ்சம் வழி விடுங்க. வீடெல்லாம் பாக்குறதுக்கு ஃபாரின் இருக்கிற மாதிரியா இருக்கலாம். இன்னைக்கு நம்ம கேரளா ஆர்டிபிஷியல் ஃப்ளவர் ஷாப் தான் வந்திருக்கோம். ரோஸ் பாருங்களேன், கலர் கலரா டிசைனா வச்சிருக்காங்க. இது பார்க்கும்போது சினிமா ஷூட்டிங் பாக்குற மாதிரியா இருக்கு. இந்த பாருங்க, ரோஸ்ல ஆர்டின் மாதிரி எல்லாம் வச்சிருக்காங்க. கொஞ்சம் புரியுற மாதிரி பேசுங்கக்கா. கொஞ்சம் தலைக்குங்க. ரோஸ்லயே பட்டர்ஃப்ளை ஆனா பாருங்களா, ஹெலிகாப்டர் வச்சிருக்காங்க ரோஸ்ல. ஹலோ, சிலர் மிஸ் பண்ணாம வந்து பாருங்க. பாய்.